இது வந்து ஜனவரி 5, 2013 அன்னைக்கு. அதுக்கப்புறமா February 7 வந்து வியாழக்கிழமை நான் போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணேன். ஸோ நீங்கள் போட்டுட்டு வந்து பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும் அதனோட அருமையெல்லாம். ஆனால் அம்மா கிட்ட நான் அழுதேன், ஏம்மா இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு. ஆனால் என்னை கல்யாணம் இன்னைக்கு பிறகு எங்கள் வீட்டுக்காரு குடியோ கூச்சியாவோ எதுவுமே கிடையாது. எனக்கு ஒரு நல்ல புருஷனா இருந்தாரு. அப்போ கருவாரையில் இருந்த அம்மா சொன்னாங்க, நீ தாலியை கைட்டாத, மாலையும் தாலியும் ஒன்னா அபிஷேகம் பண்ணு, உனக்கு வர ஆபத்து நீங்கிரும் சொன்னாங்க. அவர் செத்துட்டாரு தான் சொன்னாங்க. ஆனா அம்மா திருவருளால எனக்கு எதுவுமே ஆகல. பெண்கள் எளிமையான விரதம் இருந்து மாலை போட்டு மேல்மருவத்தூருக்கு வந்து செய்யற இருமுடி அபிஷேகத்துக்கு இவ்வளவு பலன்களா? ஆமாங்க, நம்மளை இப்படி ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு தங்களோட உண்மை அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துக்க வந்திருக்கிறாங்க நம்ம நேயர்கள் 2 பேர். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாமா? ஓம் சக்தி. எனக்கு அம்மா கொடுத்த பிச்சையால் தான் எனக்கு குழந்தை கிடச்சிது. குழந்தை இல்லைன்னு அம்மாட்ட பாத பூஜை போய் நான் கேட்டேன். அப்போ தான் எனக்கு வந்து அம்மா வந்து குழந்தை தரேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் அம்மா வந்து மாலை போட்டு இருமுடி தொண்டு செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு குழந்தை தரேன் அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஹஸ்பண்டும் சேர்ந்து மாலை போட்டுட்டு வந்தோம். கேம்ப் ரோடில் இருக்கிற ஒரு மன்றத்தில் தான் நாங்கள் வந்து மாலை போட்டோம். அங்கே வந்து சின்ன குழந்தைங்களை வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க, இலவசமாக அவங்களுக்கு வந்து மாலை போட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ அந்த பணியில் நான் செஞ்சேன். நான் வந்து சின்ன வயசுலேருந்தே மாலை போட்டுறேன். ஸோ அதனால் வந்து நான் அவங்களுக்கு மாலை போடுறது, அதுக்கப்புறம் இருமுடி கட்டுறதுன்ட்டு எல்லா தொண்டுமே நான் செஞ்சேன். அவரும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து எல்லாம் செஞ்சோம். அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு அந்த குழந்தைங்கள நல்லபடியாக ஸ்கூலுக்கு கொண்டு போய் திருப்பி விட்டோம். ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கே போயிட்டு வந்து இது வந்து டிசம்பர் 25, 2012 அப்போ மாலை போட்டுட்டு வந்தோம். ஜனவரி 5 அப்போ நான் வந்து வீட்டில் இருந்தேன். ஆனால் அந்த அன்றைக்கி வந்து நான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. குழந்தை இல்லையே நான் அழுதுட்டு படுத்துகிட்டே அம்மாவிட்ட கேட்டுட்டு இருந்தேன். அப்போ வந்து அம்மாவோட திருப்படத்தில் இருந்து கண்ணிலிருந்து ஒரு ஒளி வந்து என்னோடய வயிற்றில் பட்டுச்சு. ஸோ அப்போ வந்து நான் அவரை கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி அம்மா கண்ணிலிருந்து ஒளி வந்ததுங்க, இந்த தடவை கண்டிப்பாக கரு நின்றுரும் அப்படின்னு நான் சொன்னேன். இது வந்து ஜனவரி 5, 2013 அன்னைக்கு. அதுக்கப்புறமா February 7 வந்து வியாழக்கிழமை நான் போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணேன். ஸோ வீட்லேயே நாங்கள் செக் பண்ணோம், யூரின் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம். அப்போ வந்து அது நெகட்டிவ்னு தான் வந்தது. ஆனால் எனக்கு ரொம்ப ஹோப்பாக இருந்தது, அம்மா வந்து கண்ணிலிருந்தே வந்ததே ஒளி, எப்படி அது இதாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணும்போது யூரின் டெஸ்ட்டில் அவங்க பார்த்தம்போது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. இருந்தாலும் எதுக்கும் ப்ளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ப்ளட் டெஸ்ட்டு எடுத்து பார்த்தேன். அதில் வந்து பாசிட்டிவ்னு தான் வந்துச்சு. இது ஏன் நான் வந்து இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி நான் சொல்கிறேன் அப்படின்னா, ப்ளட்டு வந்து ரத்தம். ஸோ இங்கே நம்ம போட்டுட்டு வரதும் செவ்வாடை தான். அதனால தான் வந்து அந்த டெஸ்ட்டில் எனக்கு தெரியாமல், யூரின் டெஸ்ட்டில் தெரியாமல் ப்ளட் டெஸ்ட்டில் வந்து தெரிஞ்சது. இது வந்து இருமுடி தொண்டு செஞ்சுட்டு வந்ததுக்கான ஒரு நல்ல பலன் எனக்கு என் வாழ்க்கையில். நான் இது எல்லாத்துக்குமே நான் சொல்லுவேன், எல்லோரும் நீங்களும் இருமுடி போட்டுட்டு வாங்க. நீங்கள் போட்டுட்டு வந்து பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும் அதனோட அருமையெல்லாம். நான் வேறு யாரும் சொல்லணுன்ற அவசியமே இல்லை, உங்களுக்கே தெரியும். இதே போல் நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள், அவங்களையும் இருமுடி போட்டுட்டு வர வைங்க. ஒரு 5 பேத்தையாவது போட்டுட்டு வர வைங்க. நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்து மாலை போடுறேங்க. கல்யாணம் ஆன உடனே எனக்கு என் வீட்டுக்காரு குடிகாரு தான், பொம்பளை பொறிக்கு தான், அப்படி தான் ஒரு கணவனை எனக்கு அமைச்சு கொடுத்தாங்க அம்மா. ஆனால் அம்மா கிட்ட நான் அழுதேன், ஏம்மா இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு. ஆனால் என்னை கல்யாணம் இன்னைக்கு பிறகு எங்கள் வீட்டுக்காரு குடியோ கூச்சியாவோ எதுவுமே கிடையாது. எனக்கு ஒரு நல்ல புருஷனாக இருந்தார். நாங்கள் குடும்பத்தோடு போனோம் மாலை போட்டுக்கின்னு. எனக்கு 2 பெண் குழந்தைங்க. எங்கள் வீட்டுக்காரு ஒரு ஆக்சிடென்ட் ஆக போகுதுன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே நான் அம்மாவுக்கு மாலை போட்டுட்டு போனேன். அன்னைக்கு அந்த மாலை போடும்போது என் கழுத்தில் இருந்த மாலையும் என் தாலியும் ஒன்றாவே சிக்கிக்குச்சு. அப்போ கருவாரையில் இருந்த அம்மா சொன்னாங்க, நீ தாலியை கைட்டாத, மாலையும் தாலியும் ஒன்றா அபிஷேகம் பண்ணு, உனக்கு வர ஆபத்து நீங்கிரும் சொன்னாங்க. அதனால நான் 2த்தையுமே கைட்டி ஒன்றா அபிஷேகம் பண்ணி போட்டுன்னு வந்தேன். போட்டுன்னு வந்த கொஞ்ச நாள்லேயே எங்கள் வீட்டுக்காருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அவர் செத்துட்டாரு தான் சொன்னாங்க. ஆனால் அம்மா திருவருளால எனக்கு எதுவுமே ஆகலை. என் பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சுட்டோமா, கஷ்டமாக இருந்தாலும் என் நல்ல ஒரு வாய்ப்பு எனக்கு. நான் 25 வருஷமாக மாலை போட்டுன்னு போனேன். என் பொண்ணுங்களுக்கு 20 வருஷமாக மாலை போடுறேன். அதே போல் ஒரு குடிகார குடும்பத்தில் தான் நான் பிறந்தேன். ஆனால் இப்போ எனக்கு குடின்னே என்னான்னு தெரியாத ஒரு குடும்பத்தில் நான் வாழறேன்.
அதே போல என் பொண்ணுக்கே கட்டி கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். என் மருமகனும் நல்ல மருமகனா வந்தார். அதனால இந்த சக்தி மாலையை நீங்க போடுங்க. இதை போறதுனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஓம் சக்தி. என்னங்க இப்படி நாம நினைக்கிற பலன்கள் எல்லாம் அடைய உடனே விரதம் இருந்து சக்தி மாலை அணிஞ்சு மருவத்தூருக்கு நாமளும் போகலாமா?